வணக்கம். நாம் இன்றைக்கி காரசாரமாக ஒரு கார சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கார சட்னி இட்லி தோசைக்கு சூப்பர்பாக இருக்கும். ஸ்பெசிஃபிக்காக இட்லிக்கு ரொம்பவே ஒரு ஆப்டான ஒரு சைட் டிஷ்ஷுன்னு சொல்லலாங்க. இப்போ வாங்க இந்த கார சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கார சட்னி பண்ணுறதுக்காக நான் அடுப்பில் வானலை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் அதில் 4 தக்காளி சும்மா ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நாம் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா ஸ்மூத்தாக வதங்கணும். இதில் நாம் வெங்காயம் சேர்க்கலைங்க. வெறும் தக்காளி, வரமிளகாய், புளி, பூண்டு இதை மட்டுமே வச்சு பண்ண போகிறோம். இப்போ இது மாதிரி தக்காளியை நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்தாச்சு. நல்லா ஸ்மூத்தாக வரணும். இப்போ இது கூட ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இதை நாம் ஒரு 2 மினிட்ஸ் தட்டு போட்டு மூடி குக் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இது நல்லா இப்போ குக்காகி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சிடலாம். இப்போ இதை ஆறுற டைமில் மிக்சியில் ஒரு 10 வரமிளகாய், ஒரு 10 பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் இதை சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு நம்ம ஆற வச்ச தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு இதையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா வானலியில் நல்லெண்ணெயை ஊற்றி, நான் இதில் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் தேவையான அளவு கருவேப்பிலையை போட்டு பொரிச்சிருங்க. இப்போ இது கூட நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற அந்த சட்னியை ஊற்றிடலாம். இதை சிம்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணும், ஏன்னா அது வெளியில் தெரிக்கும் உங்களுக்கு. பாருங்கள், சைடில் ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நாம் சர்வ் பண்ணிடலாம். இது ஒரு 2 to 3 days நீங்கள் வெளியில் வச்சா கூட உங்களுக்கு கெட்டு போகாது. இந்த டிஷ்ஷை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.